Hey guys, wake up. Rotary Club of Namakkal Educational City Varangum. Happy New Year! Welcome 2012. புத்தாண்டு கொண்டாட்டம். சின்ன திரைப்புகள் தீபக்கின் கேம் ஷோ. கொச்சின் DY Groups in கலக்கல் டான்ஸ் மேஜிக் ஷோ. ஃபோல் டான்ஸ் இன்னிசை விருந்து என இந்த புத்தாண்டை ஆட்டம் பாட்டத்துடன் வரவேற்றிட வரும் டிசம்பர் 31 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு நாமக்கல் கோல்டன் பேலஸுக்கு பாருங்கள். மீடியா ஸ்பான்சர் ரெயின்போ சேனல். Event management by R King Media. Happy New Year!